கை வைக்கக்கூடாது. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு மட்டும் பாருங்க. அம்மாண்டவா இருக்குல்ல. இன்னொரு விஷயம், கொசு பார்த்தீங்கன்னா வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் பிகே பழைய கஞ்சி. நான் உங்கள் கார்த்திக் சஞ்சய். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள ICF வில்லிவாக்கம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரயில் மியூசியம் இருக்குது. இது எப்போத்துலேருந்தே இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே இந்த மியூசியம் இருக்கான்றது வந்து சென்னையில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது. அதுதான் பெரிய காமெடியாக இருக்குது. ஸோ எனக்கு எங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற சார் மூலயமா இந்த இடத்துல தெரிய வந்துச்சு. ஸோ இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த இடத்துல என்னென்ன இருக்குதுன்னா நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். பாருங்கள். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா டிக்கெட் வந்து 50 rupees தான். இது உள்ளே வந்து இந்த ஊட்டி ட்ரெயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ட்ரெயின்லாம் இருக்குது, பழைய மிஷின்ஸ்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறது. குட்டி பசங்க கொண்டார இதை பாருங்கள் என்னென்ன இருக்குன்றது. இடமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இதை பாருங்கள், இந்த லாங் ட்ரைவ் தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா குட்டி பசங்க மட்டும் இல்லை, எல்லாருமே நம்ம கூப்பிட்டு வரலாம். அது ஒரு ஃபன்னாக தான் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். ரொம்ப வெயிலாக இருக்கா, அதாவது ரொம்ப ஸ்வெட் ஆகுது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Get you out of my mind. It's like I feel it for the first time. Been thinking about you all night. I've been searching for this all my life. You're just my type. I've been looking for a boy who can treat me right. Your dark hair with those eyes so bright. They look into my soul and it sparks my life. Can I take you there? Like it was the first time. Do you remember? Can I take you there? Back to when we felt like this was forever. Can I take you there? Like it was the first time. Do you remember? Can I take you there? You're all I need. Can I take you there? Can I take you there? எங்கே இருக்குது இன்ஜினு? இது இன்ஜினா? இது இன்ஜினா? ஓட்டையாக இருக்குது. இதெல்லாம் இன்ஜினுன்ற அதான்டா இன்ஜினு. பிஸ்டனா? மொத்த கனெக்ஷன். இது ஒரு மொத்த வாட்சா இதுதானே? எல்லாரும் ஹாய் சொல்லிட்டு போங்க. ஆயிரத்தி 400 தெரியல. வாங்க போகலாம் மேலே.
இது. செம்ம செட்டு. இங்கே ஒரு அக்கா என்ன சொன்னாங்க, கொசு கடிக்கணும் கூட சொன்னாங்க. வா போதும் வா. இன்ஜின் டிரைவர் கிட்ட வந்துருக்கோம். சார் இது என்னதுங்க சார்? அதான் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்டது. டிக் உட்டா டிக் ஸ்டீல் இதெல்லாம் இரும்பு தானே, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் போகலாம். நம்ம அங்கே பார்த்தோம்ல, வீடியோவில் பார்த்தோம்ல, ஹேண்ட் ஆப்ரேட்டட் ட்ராவலிங் க்ரேன் with truck in year of 1877. It's the motherfucking Eagle Double G. Snoop Dogg. You know I'm mobbing with the D.R.E. மேனுஃபேக்சர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா யார் இருக்குல்ல. போக முடியாது, என்னால் ஜம்ப் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு கெப்பாசிட்டி இல்லை. அதனால பிரேக் வச்சுக்கலாம். இது ட்ராக் இருக்குங்க, அந்த ட்ரெயினுக்கு போகலாம். ஹெர்குலஸ் கம்பெனிக்காரன் கண்டுபிடிச்சதோ, ஹெர்குலஸ் 1935. இந்த லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு சொல்லியாச்சு. 50 ரூபீஸ்க்கு வந்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிபிஷன்ஸ், இந்த பழைய காலத்து ட்ரெயின் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் அதோட இன்ஜின்ஸ், அது எல்லாமே இருக்குது. உள்ளே வந்து அதோட ஹிஸ்ட்ரி, வரலாறு எல்லாமே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே ஒரு மிஷின் செட்டப்பில் ஒரு சின்னதாக ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின்லாம் விட்ருக்காங்க. பெரம்பூர் உங்களது அடுத்த நிலையம் அப்படின்லாம் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஊட்டியில் போனோன்னே நீங்கள் ஒரு ட்ரெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ட்ரெயினை விட்ருக்காங்க. 2 ரவுண்டு போகலாம் நீங்கள் ஒருத்தர். அதுக்கு ஃப்ரீ டிக்கெட் தான், 50 ரூபீஸ் கொடுத்தாலே போதும். அது மட்டும் இல்லாமல் பாருங்க, ரொம்ப ஸ்வெட் ஆகுது. வெயில் டைமில் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ரொம்ப ஸ்வெட் ஆகும். இன்னொரு விஷயம், கொசு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல விளையாட்டு இருக்குது. இங்கே இருக்குது அங்கே இருக்குது, மெயின் இடத்துல இல்லை. கொஞ்சம் அப்படியே இன்டீரியர் நீங்கள் உள்ளே போயிட்டு அந்த பார்க் சைட்லாம் குழந்தைங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா இந்த ஓடம் மாதம் அந்த மஸ்கிட்டோ ரிப்பல்லண்ட் க்ரீம் அதெல்லாம் பாருங்கள். பின்னாடி பாருங்கள், நம்ம மக்கள் போயிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? எங்கடா காணும்? இந்த சந்தில் பாருங்கள். அதோ வராங்க பாருங்கள், அவங்க தான் அந்த ட்ரெயினில் போயிட்டுருக்கு. மஸ்கிட்டோ ரெப்பரண்ட்லாம் எதனா கொண்டு வாங்க. இதை பறக்குது பாருங்கள் கொசுலாம் கூட. ஸோ அப்படியே நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம நண்பர் அங்கே வந்து நம்மளை லுக் விட்டு போகிறாங்க. அந்த போயிட்டோம் இவ்வளோதாவே போயிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பழைய கஞ்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இருப்பான்னு பார்த்தோம். கப்புள்ஸ்லாம் கூட வந்திருக்காங்க போல், ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க.